இந்த லே லடாக்லாம் பைக் ஓட்டிட்டு போகும்போது ஃப்ரண்ட்ல ஒரு பைலட் டிரைவர் ஓட்டிட்டு போவாரு. அவரை நீங்க பின்னாடியே ஃபாலோ பண்ணிட்டு உங்க பைக்ல நீங்க லே லடாக்க சுத்தி பார்ப்பீங்க. இதே மாதிரி பட் ஆனா இதை கடல்ல பண்ண போறோம். எங்க எப்படின்னு தெரிஞ்சுக்க இந்த வீடியோ ஃபுல்லா பாருங்க. ஐலாண்ட் டூர்ஸை யூஸ்வலா வந்து ஸ்பீட் போட்ல தான் வந்து பார்த்தா எல்லாரும் போய் பார்ப்பாங்க. ஒரு சேஞ்சுக்கு நீங்களே ஜெட் ஸ்கீயை ஃபுல் ஸ்பீட்ல ஓட்டிட்டு நீங்க எதாவது ஐலாண்ட் ஹாப்பிங் பண்ணலாம். இது ஒரு அட்ரினல் ரஷ் கொடுக்கும். தாய்லாந்து, புக்கெட், பாலி, மலேசியால இருக்கிற லங்காவி, இந்த 3 ஐலாண்ட்ஸ்லயுமே நான் சொல்ற இந்த ஐலாண்ட் ஹாப்பிங் டூர் ஜெட் ஸ்கீல நீங்களே ஓட்டிட்டு போய் பண்ணலாம். கொஞ்சம் எக்ஸ்பென்சிவ், பட் ஆனா உங்க பக்கெட் லிஸ்ட்ல அதை கண்டிப்பா வச்சுக்கோங்க. மலேசியால இருக்கிற லங்காவில 8 ஐலாண்ட் டூர்ஸ் நீங்க ஜெட் ஸ்கீல நீங்களே ஓட்டிட்டு போகலாம். இது ஒரு 3 to 4 hours வரும். புக்கெட்ல இருக்கிற ஃபாங் ngா பேல ஒரு 6 ஐலாண்டை நீங்க ஜெட் ஸ்கீலே கவர் பண்ணுவீங்க. மங்கி ஐலாண்ட், மேங்க்ரோவ் ஃபாரஸ்ட், இந்த மாதிரி இம்பார்ட்டன்ட் பிளேசஸை நீங்க ஜெட் ஸ்கீல ஓட்டும் போது ஒரு லைஃப் டைம் மெமரபிள் எக்ஸ்பீரியன்ஸா இருக்கும். பாலியில் ஜெட் ஸ்கீ ப்ரோக்ராம்ஸ் வந்து ஸ்டார்டிங் ஃப்ரம் 1.5 ஹவர்ஸ்லேருந்து இருக்குது. நீங்கள் 1.5 ஹவர்ஸ், 3 ஹவர்ஸ், 4 ஹவர்ஸ்னு உங்களுக்கு ஏற்ற மாதிரி உங்கள் பேக்கேஜை நீங்கள் வந்து டிசைட் பண்ணிக்கலாம். நியர்பை ஐலாண்ட்ஸை நீங்கள் ஜெட் ஸ்கீலே கவர் பண்ணலாம். ஸ்கை டைவிங் எப்படி உங்கள் பக்கெட் லிஸ்ட்டில் இருக்கோ அதே மாதிரி நடு கடலில் ஐலாண்ட் ஹாப்பிங் த்ரூ ஜெட் ஸ்கீ போகிறதும் உங்கள் பக்கெட் லிஸ்ட்டில் கண்டிப்பாக வச்சுக்கோங்க. டிஎம் பண்ணுங்கள். டெஸ்டினேஷன் வைஸ் ஃபுல் டீடைல்ஸ், காஸ்டிங் அண்ட் சேஃப்டி இன்ஃபோ உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன்.